மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில், மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுவாப அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கமில்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்பு உள்ளவர்களாயும் தேவப்பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவைகளை நீ விட்டு விலகு. 2 தீமோத்தேயு 3வது அதிகாரத்தில் 1 முதல் 5 வசனங்களை வாசிக்கின்ற பொழுது கடைசி காலத்திலே எவ்வளவு கொடூரமான மனிதர்கள் இந்த உலகத்திலே ஜீவிப்பார்கள் என்று தெளிவாக பவுல் அப்போஸ்தலன் எழுதுகின்றார். தீமோத்தேயுவுக்கு சொல்லுகின்ற ஒரு வாழ்க்கை அனுபவத்தையும் ஒரு அறிவுரையையும் இங்கே பார்க்கின்ற பொழுது, கடைசி காலம், அவர்கள் ஜீவித்த காலத்தையே அவர்கள் கடைசி காலம் என்கின்றார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட இந்த புஸ்தகத்திலேயே அவர்கள் சொல்லுகின்றது கடைசி காலம் இது. இந்த கடைசி காலத்துல நீ இவைகளை விட்டு விலகு என்று சொல்லுகின்றார். ஆக அப்படியானால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனிதர்கள் இப்படிப்பட்ட சுவாபம் உள்ளவர்களாக ஜீவித்திருப்பார்களே, ஆனால் இப்பொழுது எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பார்ப்போமே. ஆனால் அந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் கொடூரமான காலமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஒவ்வொரு காரியமும் 21 காரியங்களை தேவன் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் பவுல் அப்போஸ்தலன் எழுதி தீமோத்தேயுவுக்கு அறிவுரையாக அனுப்புகிறார். இந்த 21 காரியங்களும் இப்பொழுதும் பல மடங்கு வீரியத்தோடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சுவாபமான அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்வர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும். இச்சையடக்கம் இல்லாதவர்கள், தங்களுடைய உணர்வுகளை இச்சை அடக்கி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இல்லாதவர்கள், கொடூரமானவர்கள், அவதூறு செய்கிறவர்கள், அன்பில்லாதவர்கள், சுவாபமில்லாத அன்பில்லாத, இப்படிப்பட்ட குணாதிசயம் உள்ளவர்கள் எல்லாம் இன்றைக்கும் நாம் பார்க்கிறோமே. சிறு பிள்ளைகளை வதைக்கிறவர்கள், சிறு பெண் பிள்ளைகளை வதைக்கிறவர்கள், பாலியல் கொடுமைகள் செய்கின்றவர்கள், அக்கிரமம் செய்கின்றவர்கள் கூடிக்கொண்டே போகிறார்கள். இந்த உலகத்திலே நீ ஜாக்கிரதையாயிரு. இப்படிப்பட்டவர்களை கண்டால் நீ விலகு. இப்படிப்பட்டவர்களை கண்டு விலகு என்று சொல்லுகின்றார். ஒரு அருமையான ஒரு ஆலோசனையை தன்னுடைய ஊழியக்காரனும் தன்னுடைய மகனும் ஆகிய அந்த தீமோத்தேயுவுக்கு எழுதுகின்ற பொழுது, மகனே, எல்லா காரியங்களையும் விட்டு விலகு. கடைசி காலம், விசேஷித்த வண்ணமாக நீ ஊழியம் செய்கின்றாய். கர்த்தருக்கென்று தன்னை முற்று முழுவதுமாக ஒப்பு கொடுத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் விட்டு விலக வேண்டும் என்று சொல்லுகின்றார். கர்த்தருக்குள் பிரியமான மகனே, மகளே, இந்த அருமையான காலை வேளையிலே ஊழியம் செய்கிறதும் கர்த்தருடைய வார்த்தையை மற்றவர்களிடத்திலே போதிக்கிறதுமான ஒரு மாபெரும் வேலையை தேவன் நம்மிடத்திலே கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு முன் உதாரணமாக நாம் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் ஒரு முன் உதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கொடூரமாக நடந்தேறி கொண்டிருக்கிற நாட்களிலே நாம் வாழுகின்ற வாழ்க்கையானது மற்றவர்கள் நம்மை கண்டு அதிசயிக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கை முறையை நாம் கை கொள்ள வேண்டும். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாக இருப்பார்கள்.
தேவ பக்தியின் வேஷத்தை தரித்துக் கொள்ளுகிறவர்கள் அநேகர் கடைசி காலங்களிலே கிளம்புவார்கள். அந்த நேரத்திலேயே கிளம்பி இருக்கிறார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கிளம்பி இருக்கிறார்கள். அதனாலே தான் கர்த்தராகிய ஆண்டவர் பவுல் மூலமாய் தீமோத்தேயுக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் பேசுகிறார். கடைசி காலங்களிலே தேவ பக்தியற்ற மனிதர்கள் எழும்புவார்கள், அவர்களை குறித்து ஜாக்கிரதையாயிரு, அவர்களோடு கூட சேராதே என்று சொல்லுகின்றார். கடைசி நாட்களிலே நடக்கக்கூடிய காரியங்கள் எவ்வளவு ஒரு கொடூரமான காரியங்கள், அவைகளெல்லாம் நாம் இன்றைக்கு கண்கூடாக காண்கின்றோம். இங்கே சொல்லப்பட்ட 21 காரியங்களும் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்திலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமான மகனே, மகளே, ஆவிக்குரிய ஜீவிதத்திலே கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு போதிக்கிற காரியங்கள் இவைகளையெல்லாம் விட்டு விலகு. அப்பொழுதே உன்னுடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தைக்கு ஒரு பலன் இருக்கும். உன்னுடைய வார்த்தை சத்தியமாக மாறும், அது கர்த்தருடைய வார்த்தையாக காணப்படும் என்று சொல்கின்றார். கர்த்தருக்குள் பிரியமாக ஜீவிக்க முடிவெடுக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து விட்டு விலகி தங்களை காத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தையும் சுலாக்கியத்தையும் தேவன் நமக்கு தருவாராக. ஆமென்.